வணக்கம் ஜேசி தமிழ் vlogல் உங்களை வரவேற்கிறேன். போன vlogல நம்ம அதிரப்பள்ளி ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். இன்னும் போய் சேரலை. இப்போது இந்த ஜங்கல் ரூட்டில் போயிட்டு இருக்கோம். அதிரப்பள்ளி போய் சேர போகிறோம். அதிரப்பள்ளி ஃபால்ஸை பார்ப்போம். அதிரப்பள்ளி ஃபால்ஸை பார்த்துட்டு இன்னையோட நம்மளோட டெஸ்டினேஷன் செரி பீச் போகிறது தான். வாங்கோ என் கூட. கேரளாவை காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு ஏன் சொல்கிறா? இதோ இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கே, பச்சை பசேல் என்று மரங்கள். இதில் என்ன கம்மி? ஒரு கடலும் இருக்குது, கடற்கரையும் இருக்குது, மலையும் இருக்குது, இது ட்ரெக்கிங்கும் போகலாம், இது ஜங்கலும் இருக்குது, திக் ஃபாரஸ்ட்டும் இருக்குது. என்ன தான் இல்லை கேரளாவில்? அதனால தான் ஸோ மெனி டூரிஸ்ட் டெஸ்டினேஷன்ஸ் கேரளாவில். அது ஏன் சொல்லக்கூடாது காட்ஸ் ஓன் கண்ட்ரி? ஸோ நம்ம அதில் ஒன் ஆஃப் தி காட்ஸ் ஓன் கண்ட்ரியில் ஒன் ஆஃப் தி பியூட்டிஃபுல் ஸ்பாட்ஸான அதிரப்பள்ளிக்கு போயிட்டுருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் அதிரப்பள்ளி ரீச் ஆயாச்சு. இந்த ஜங்கல் ட்ரெக்கில் அங்கங்கே 2 பேர் போர்டு போட்டிருக்கா, யானை படம் போட்டிருக்கா, மான் படம் போட்டிருக்கா. எல்லாம் அங்கே குறுக்க வரும்னு ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் கண்ணில் படல இது வரைக்கும். ஆனால் சில பேர் வண்டியை நிறுத்தி வச்சு வேடிக்கை பார்த்துட்டுருக்கா. வருமோன்னு. அவளுக்கு பயமாக இருக்கோ இல்லையோ, எனக்கு பயமாக இருந்தது. திடம்னு சில இடத்துல இருட்டாக இருந்தது. ஏன்னா ஒரே திக் ஃபாரஸ்ட் அந்த இடத்துல எல்லாம். இது பாருங்க, இதாவில் யானை படம் வருது. அந்த இடத்துல யானை கிராசிங்னு போட்டிருக்கு. இந்த மாதிரி இடத்துலலாம் வண்டி நிறுத்தி வச்சு யானை வருமானு பார்த்தா அது யானை ஒரேடியாக வந்ததுன்னா எங்கேருந்து ஓடுறதுண்ணா? ஸோ யோசப்படாமல் நாங்கள்லாம் போயிட்டோம். ஆனால் இல்லை யாரோ சொன்னால் அந்த பொள்ளாச்சி ரூட்டில் நிறையா வரும், இந்த ரூட்டில் வால்பாறை பொள்ளாச்சி ரூட்டில் நிறையா வரும், இங்கே கம்மியாக வரும்னா. எங்கே வருமோ எது வருமோ நான் பார்க்கல மொத்தத்தில். ஆனால் இந்த இதில் ரூட்டில் நாங்கள் டெஃபினட்டாக ஒரு வைல்ட் லைஃப்பை பார்த்தோம். அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. வளைந்து நெளிந்து போயிட்டு இருந்த ரோடுக்கு நடுப்புற திடம்னு பார்த்தா ஒரு மவுண்டன் ஸ்ட்ரீம். இந்த ஸ்ட்ரீம் இந்த ஷோலையார் டேம்லேருந்து ஏதோ வருது அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரியாது, யாரும் சொன்னால். ஆனால் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இதில் ஃப்ளட்டு வந்து தான், இந்த லாஸ்ட் இயர் ஃப்ளட்டு வந்தது இல்லையா, அதில் இங்கெல்லாம் ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னு சொன்னான் டிரைவர். ஸோ ஒரு வழியாக நாங்கள் அதிரப்பள்ளி ஃபால்ஸோட என்ட்ரி பாயிண்ட்டுக்கு சேர்ந்தாச்சு. ஃபால்ஸ் என்ட்ரிக்கு ஒரு 300 மீட்டருக்கு முன்னாடியே வண்டியை நிறுத்தி, வண்டிக்கு தனியாக பார்க்கிங்க்கு ஃபீஸும் 30 ரூபா ப்ளஸ் என்ட்ரி பர் பர்சன் 50 ரூபா. ஸோ 130 ரூபா எங்கள்கிட்ட வாங்கிட்டா. ஸோ இட் டிபெண்ட்ஸ், வண்டியோட சைஸை பொறுத்துக்கு பார்க்கிங் ஃபீ போல் இருக்குது. அவன் டிரைவர் வண்டியை நிறுத்திட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் இந்த என்ட்ரிக்குள்ளேருந்து நுழைஞ்சு மேலே நடக்க ஆரம்பித்தோம். முதல்ல மேலே ஏறணும், அப்புறம் கீழே இறங்கணும். இந்த நடக்கிறச்ச பார்த்தேன்னா நடுப்புற சிமெண்ட்டில் ஒரு பேசேஜ் மாதிரி போட்டிருக்கா, 2 பக்கம் இரும்பு கம்பி கொடுத்து. அது நல்லா பியூட்டிஃபுல்லாக இருந்தது. என்ன ஐடியாவில் பண்ணானாக்கா, இந்த வீல் சேர் வரவாளுக்காக இட்ஸ் ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு எனேபிள்டு அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸோட பாதை. ஸோ வீல் சேரை தள்ளிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக. ஸோ கல்லில் தள்ளுறதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு இது மாதிரி பாதை போட்டிருக்கா. அதுலேயும் சில பேர் பைக் ஓட்டின்னு போனால் பார்த்தேன். அதெல்லாம் அங்கே ஒர்க் பண்ணுறவாள்லாம் பின்னாடி கீழே போனால் கீழே சில ஆஃபீஸ்லாம் இருந்தது. அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவாளோட ஆஃபீஸ்க்கு பைக்கில் ஸ்கூட்டிலெலாம் போயிட்டு இருந்தா. ஸோ போயிட்டே கடிச்சு நடந்து போயிட்டு இருந்தோம். பார்த்தானாக்கா எய்த்தாப்பில் நம்ம பூர்வீக சொந்தக்கார ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார். லைன் டைல்டு மங்கி, என்ன லாங் டைல்டு மங்கி. இவர் தான் இந்த நீல்கிரிஸ் இதிலெல்லாம் வெஸ்டர்ன் காட்ஸ்லாம் இருப்பார். அவரை கொஞ்சம் பார்த்தோம், நமஸ்காரம் பண்ணினோம்.
ஆஹா, அப்படி கீழே பார்த்தா என்ன அற்புதமான காட்சி. கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி தோணித்து. ஆனால் அதான் இந்த சாலக்குடி ரிவராக. இந்த ரிவர்லாம் பின்னாடிலேருந்து வருது, இந்த சோலையார்லேருந்து பேக் சைடு வெஸ்டர்ன் காட்ஸ்லேருந்து வருது. இதுலேருந்து இந்த தண்ணியெல்லாம் தான் எல்லாமா சேர்ந்து மவுண்டன் ஸ்ட்ரீம்லாம் ஒன்றா சேர்ந்து இங்கே கீழே ரைட் சைடில் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி கீழே விழுறது. இதுதான் ரொம்ப ஃபேமஸான பாயிண்ட்டு. புன்னகை மன்னன் ஃபால்ஸ்னு இதை சொல்லுவாள். அந்த காலத்தில் கமலஹாசன் ஏதோ நடித்த ஃபிலிமா அதில். ஸோ அதை கீழே இறங்கி போய் பார்க்கலாம். ஆனால் நான் கீழே போக முடியல, ஒரு கும்பலாக இருந்தது, கொஞ்சம் வழிக்கிற மாதிரி இருந்தது, ரொம்ப இறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக பயமாக இருந்தது எனக்கு. ஸோ நான் போகல. எவ்வளோ பறக்கிறது பார்த்தலாம் இந்த இதெல்லாம் தண்ணி சாரல். இதான் இந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸோட பியூட்டி. ரோட்லேருந்து பார்த்தா இன்னொரு டைரக்ட் வியூ தெரியுது, ஆனால் தூரக்கேந்து தெரியுது இந்த வாட்டர் ஃபால்ஸ் வருது. அது ஒரு தனி வியூ. அதிரப்பள்ளி ஃபால்ஸ் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் இஸ் செரை பீச். போகிற வழியில் எங்கேயாவது வண்டியை நிறுத்திட்டு சாப்பிட்ணும். அது எங்கே சாப்பிட்றதுன்னு பார்ப்போம் நம்ம. ஆனால் பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரூட்டே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எதை தான் வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல. என்னத்தை வீடியோ ஆன் பண்ணானாக்கா அதை ஆஃப் பண்ணுறதுக்கே மனசு வரல. ஃபுல்லாக வீடியோ எடுத்தானாக்கா 2 மணி நேரத்துக்கு வீடியோ வரும், ஃபுல் ஜேர்னியும் எடுத்தோம். ஸோ அங்கங்கே ஆஃப் பண்ணி எடுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன சொல்லணுன்னா, சப்போஸ் இது சிட்டி கிராமமாக சிட்டியானு தெரிய மாட்டேங்கிறது. ஒரு ஊர் ஆரம்பித்ததுன்னா அந்த ஊர் எப்போ முடிஞ்சது, அடுத்த ஊர் எப்போ ஆரம்பிச்சதுன்னே தெரிய மாட்டேங்கிறது. ஏன்னா கண்டினியூஸாக கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துகிட்டே இருக்குது வீடெல்லாம். ஆனால் வீடெல்லாம் கூட என்ன பிரமாதமாக இருக்குது தெரியுமா? வீடாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், கோவிலாக இருக்கட்டும், மாஸ்காக இருக்கட்டும், எல்லாம் பிரமாதமாக கட்டி வச்சுருக்கா. ரொம்ப இது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. கேரளாவே தனி சொர்க்கம். ஏன்னா அந்த வெதர் அந்த மழை தான் மெயின் இது அட்ராக்ஷன். க்ரீனரி எங்கே திரும்பினாலும் பச்சை பசேல்னு, அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ஸ் கேரளாவோடது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறச்சே பேக் வாட்டர்ஸ்லாம் தெரிஞ்சுது. பேக் வாட்டர்ஸ், அதில் போட்டிங்லாம், ஃபிஷர்மேன் போட். ஸோ அரேபியன் சீ கிட்டக்க வந்தாச்சுன்னு தெரிஞ்சுது. ஸோ நம்மளோட ஃபஸ்ட்டு டார்கெட் என்னென்னா, சன்செட் ஆகிறதுக்குள்ளார நம்ம பீச் ரிசார்ட்டுக்கு போனோன்னாக்கா அந்த சன்செட்டை அரேபியன் சீயில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி கார் ட்ராவல்லையே எப்படி தெரியுறதுன்னு பார்க்குறதுக்கு நானும் கொஞ்சம் ட்ரை பண்ணினேன். ஸோ நீங்களும் பாருங்கோ எவ்வளோ தூரம் ட்ரை பண்ணேங்கிறத.
வழியாக கிளப் மஹிந்திரா சேரி பீச் ரிசார்ட்டுக்குள்ளார வந்து செக்இன் பண்ணினோம். பண்ணிவிட்டு என்ன விசேஷம்னா ஆட்டோ ரிக்ஷாவில் வச்சு எங்களை அழைச்சின்னு போனோம். ஆட்டோ ரிக்ஷாவில் ரிக்ஷாவில் அதில் மீட்டர் வேறு போட்டிருந்தது. திரும்ப கேட்டேன் மீட்டர் எங்கேதுடா அப்படின்னாக்கா தமிழும் மலையாளமும் கலந்து பேசினேன். மீட்டர் இல்லை அப்படின்னது. அதுக்கப்புறம் சாமான் வச்சுட்டு உடனே ஓடி வந்தேன் இதை பார்க்குறதுக்கு தான். நல்ல இருட்டுற வரைக்கும் பீச்சில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணினேன். இருட்டுற அந்த சன்செட் பூரா ஆகிற வரைக்கும் இந்த கோல்டன் ஹவர், இந்த ரிஃப்ளெக்ஷன், சன்னோட ரிஃப்ளெக்ஷன் கடலில் வர்றது பிரமாதமாக இருந்தது. ஸோ நீங்களும் பாருங்கள்.